சிறிய உத்வேக கதையை இங்கே காணலாம். சிற்பியின் இரண்டாவது வாய்ப்பு. ஒரு ஊரில் ஒரு திறமையான சிற்பி இருந்தான். அவன் ஒரு பெரிய பாறையை எடுத்து பல மாதங்கள் உழைத்து ஒரு அழகான சிலையை வடித்தான். ஊரே அந்தச் சிலையை பார்க்க காத்திருந்தது. ஆனால் சிலையை பட்டை தீட்டும் கடைசி நேரத்தில் எதிர்பாராத விதமாக சிற்பியின் உளி தவறி விழுந்து சிலையின் முகம் சிதைந்து போனது. அதை பார்த்த ஊர் மக்கள், அவ்வளவுதான், இந்த சிற்பி தோற்றுவிட்டான், இனி இதை சரிசெய்ய முடியாது என்று ஏளனம் செய்தனர். சிற்பிக்கு முதலில் அழுகை வந்தது. பல மாத உழைப்பு வீணாகிவிட்டதே என்று முடங்கிப்போக நினைத்தான். புது திட்டம். சிற்பி அந்த சிதைந்த சிலையையே உற்று பார்த்தான். தோற்றுவிட்டேன் என்று உலகம் சொன்ன அந்த இடத்தில் ஒரு இரண்டாவது வாய்ப்பை தேடினான். முன்பு வடிக்க நினைத்தது ஒரு அமைதியான பெண் சிலை. ஆனால் இப்போது சிதைந்த அந்த முக அமைப்பை பார்த்தபோது அவனுக்கு ஒரு புது திட்டம் தோன்றியது. மீண்டும் உளியை எடுத்தான். மக்கள் கேலி செய்தார்கள், உடைந்த கல்லில் என்ன செய்யப் போகிறாய் என்று. ஆனால் சிற்பி பயந்து முடங்கவில்லை. நான் முடங்கிப் போனால் என் மனதிற்குள் இருக்கும் இந்த அழகிய உருவத்தை யார் வடிப்பார் என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டான். எழுவோம் வெல்வோம். சில வாரங்கள் கழிந்தது. அந்தச் சிற்பி இப்போது ஒரு புதிய சிலையை உருவாக்கியிருந்தான். அது சிதைந்த சிலையல்ல. அந்தச் சிதைவையே ஒரு அடர்ந்த காடு போலவும் அதிலிருந்து ஒரு கம்பீரமான சிங்கம் வெளிப்படுவது போலவும் செதுக்கியிருந்தான். முன்பு வடித்த சிலையை காட்டிலும் இந்த சிலை பல மடங்கு தத்ரூபமாகவும் உலகமே வியக்கும் அளவுக்கும் அமைந்திருந்தது. தோல்வி என்று உலகம் சொன்ன இடத்தில்தான் அவனது மாபெரும் வெற்றி ஒளிந்திருந்தது. நீதி. வாழ்க்கையில் ஒரு வாய்ப்பு நழுவும்போது அல்லது ஒரு திட்டம் தோல்வியடையும்போது அது சிதைந்த பாறை போன்றதுதான். ஆனால் உங்கள் நம்பிக்கையை உளியாக கொண்டு செதுக்கத் தொடங்கினால் முந்தையதை விட சிறந்த வெற்றியை உங்களால் உருவாக்க முடியும். இன்றைய பொழுது உங்களுக்கு புதிய வெற்றிகளை தரட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்துவிடுங்கள். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. மேலும் பல சுவாரஸ்யமான வீடியோக்களுடன் உங்களை சந்திக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம். வாழ்க வளமுடன்.